ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கவிஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் புதினா ரசம் சூப்பராக எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த ரசம் செய்கிறதுக்கு ஒரு 20 புதினா இலை, 7-8 பல்லு பூண்டு, 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், இது 4 நான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம கடாயில் வெறும் வாணலியில் இந்த புதினா இலை 20 இலை எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்துட்டு நம்ம லேசாக எண்ணெயில் வதக்கிக்கலாம். ஒரு 2 சொட்டு எண்ணெய் விட்டால் மட்டும் போதும். இது நல்லா இலை சுருங்கி வர அளவுக்கு நம்ம இதை வதக்கிக்கணும். இப்போ நல்லா பாருங்கள் இலை எந்த அளவுக்கு சுருங்கி வந்திருக்கு அப்படின்ட்டு. இந்த சமயத்தில் நம்ம இது கூட மிளகு, சீரகம், பூண்டு, நான் இதை 3யுமே சேர்த்துக்கிறேன். புதினாவை வதக்காமல் அப்படியே சேர்த்தா நமக்கு ஒரு பச்சை வாசனை அடிக்கும் ரசம். அதனால் நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த பொருளெல்லாம் ஆட் பண்ணி அரைச்சி சேர்க்கும் போது நமக்கு ரசம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது சும்மா இந்த சூட்டுலேயே லேசாக திருப்பி விட்டால் போதும், ரொம்ப நேரம் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ கடைசியாக இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் மல்லி சேர்த்துருக்கேன். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே லேசாக ஒரு தடவை வறுத்துக்கிறேன். இப்போ இது நல்லா வறுத்ததுக்கப்புறமா இதை நல்லா ஆற வச்சு நம்ம அரைச்சிக்க போகிறோம். இப்போ ரசம் தாளிக்கிறதுக்கு நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். அதில் முதல்ல நான் தக்காளி ஒரு 2 தக்காளி பொடியாக அரிஞ்சு அதை சேர்த்துக்கலாம். ரசம் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா கடைசியாக நம்ம தாளிப்பு சேர்க்க போகிறோம். இப்போ இந்த தக்காளி நல்லா சாஃப்டாக மசிஞ்சு வேகிற அளவுக்கு நம்ம இதை வதக்கிக்கலாம். பாருங்கள் தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இந்த சமயத்தில் ஒரு லெமன் சைஸ்க்கு புளி நல்லா கரைச்சி வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கோங்க. இது கூடவே பச்சை மிளகாய் 1 கீரி அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ரசத்துக்கு எந்த அளவுக்கு ரசம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு போட்டாச்சு. இப்போ இது லேசாக ஒரு கொதி மட்டும் வரட்டும். இப்போ ரசம் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க மிளகு, சீரகம், பூண்டு, மல்லி, அப்புறம் புதினா அந்த பொடியை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். கரைச்சி சேர்க்கணுன்னு அவசியம் கிடையாது, இது கட்டியெல்லாம் தட்டாது. ஸோ நான் இப்போ டேரெக்டாக ரசத்துலேயே அதை சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கலந்ததுக்கப்புறமா நமக்கு ரசம் 1லேருந்து 2 நிமிஷம் வரைக்கும் சிம் ஃப்ளேமில் கொதிச்சா போதும். இப்போ இது 1 நிமிஷம் நமக்கு சிம்லேயே இருக்கட்டும். இப்போ லேசாக ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம். இப்போ நம்மளோட சூப்பரான புதினா ரசம் ரொம்ப டேஸ்டியாக ஹெல்த்தியாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடுகு, சீரகம் எண்ணெயில் தாளித்து சேர்த்துட்டோம்னாக்கா நம்மளோட புதினா ரசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ரெசிபியை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கவிஸ் கிச்சனுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங்.